ஐயோ புதுமை என்னாச்சு? இந்த விக்கலுக்கு முத்தே அண்ணே. ஹலோ மக்களே, ஹிக்கப்ஸ் எந்தெந்த கண்டிஷனில் மோஸ்ட் காமனாக வரும்னு பார்ப்போம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போகிறோம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓவர் ஈட்டிங், ஃபாஸ்ட் ஈட்டிங், ஸ்பைசி ஃபுட்டு அண்ட் கார்பனேட் ட்ரிங்க்ஸு அண்ட் எமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் லைக் ஸ்ட்ரெஸ்ஸு, எக்ஸைட்மெண்ட்டு அண்ட் ஹால் இந்த மாதிரி நிறைய கண்டிஷனில் ஹிக்கப்ஸ் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடி சொன்ன ஏதோ ஒரு காரணத்தால் இந்த வேகஸ் நோ, ஃப்ரீனிக் நோ வந்து இரிட்டேட் ஆகி இந்த அக்யூட் ஹிக்கப்ஸை காசு பண்ணும். இந்த அக்யூட் ஹிக்கப்ஸ்ன்றது ஒரு சில செகண்ட்ஸ்லேருந்து ஒரு சில மினிட்ஸ்க்குள்ளே இது நின்றுடும். இது நார்மல் தான். ஸோ இந்த விக்கல் மோர் தென் 2 டேஸ்க்கு மேலே இருந்தால் அது பெர்சிஸ்டன்ட் ஹிக்கப்ஸ்னு சொல்லுவோம். இது மோஸ்ட்டாக சிஸ்டமிக் காசில் தான் வரும். ஒன்று நரம்புமண்டல சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது வளர்ச்சிதை மாற்றம் சார்ந்த பிரச்சனைகளோ இந்த பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பார்த்துட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ இந்த விக்கல் யாரோ நம்மளை நினைக்கிறாங்க அதனால தான் வருது அப்படின்ற மித்தை நம்பிட்டு இருக்க உங்கள் ஃபேமிலிஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த ரீலை ஷேர் பண்ணிடுங்க.